வணக்கம் சாப்பாட்டு பிரியர்களே, இது நம்ம பழைய சோறு பச்சை மிளகா தாங்க. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இந்த வர குக் வித் கோமாளியில் சரினவங்க செஞ்ச கேரட் அல்வா கொழுக்கட்டை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக பருப்பு பூரணம் வச்சு இல்லாட்டி தேங்காய் பூரணம் வச்சு கொழுக்கட்டை செஞ்சுருப்போம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேரட் அல்வா வச்சு செஞ்சுருந்தாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல நம்ம கேரட் அல்வா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகின பிறகு இதில் வந்து 300 கிராம் போல் கேரட்டை வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கேரட்டை வந்து இந்த நெய்யில் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேரட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கேரட் வந்து நல்லா வதங்கிருச்சு. இது போல் பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கின பிறகு இதில் 1/2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ பால் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ட பிறகு அடுப்பை குறைவாக வச்சு நம்ம சேர்த்த பால் வந்து நல்லா ட்ரை ஆகி கேரட் நல்லா வேகிற வரைக்கும் இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிருச்சு. நம்ம சேர்த்த அந்த பாலில் நல்லா ட்ரை ஆகி கேரட் வந்து நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள். இது போல் கேரட் நல்லா குக் ஆன பிறகு இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். இப்போ சர்க்கரை சேர்த்த பிறகு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சர்க்கரை சேர்த்த பிறகு இது திரும்பவும் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். இதில் இருக்க தண்ணி நல்லா ட்ரை ஆகி வர வரைக்கும் இதை வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சர்க்கரை சேர்த்த பிறகு கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருந்துச்சு பாருங்கள். இப்போ அந்த தண்ணியில் நல்லா ட்ரை ஆகி சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் நல்லா வதக்கி விட்ட பிறகு இதில் வந்து நம்ம கோவா சேர்த்துக்கலாம். இது வந்து ஸ்வீட்லெஸ் கோவா தான். ஒருவேளை உங்களுக்கு ஸ்வீட் கோவா தான் கிடச்சிச்சின்னா நம்ம சேர்த்த அந்த 1/4 கப்பு சர்க்கரையோட அளவை மட்டும் நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த கோவா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்ததான் வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் பொடியாக கட் பண்ண முந்திரி பருப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ இதை வந்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்த பிறகு இப்போ இந்த கேரட் அல்வாவை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இப்போ நம்மளோட கேரட் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். அடுத்து நம்ம மேல் மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் வந்து 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்த பிறகு இது எல்லாத்தையும் வந்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து 1 கப்பு பச்சரிசி மாவுக்கு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். இது வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஒரு சில சமயத்தில் வந்து மாவோட தன்மைக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் கூடுதலாகவோ குறைச்சலாவோ தண்ணி தேவைப்படும். அதுக்கேற்றாப்புல வந்து பக்கத்துலேயே கொஞ்சம் தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது போல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ட பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு மாவை வந்து 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம், இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இப்போ இந்த மாவை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். மாவு கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. கை பொறுக்கிற சூட்டில் வந்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் கூட கிராக் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இது போல் மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு நம்மளுக்கு கொழுக்கட்டைக்கு எவ்வளோ மாவு தேவையோ அந்தளவுக்கு மட்டும் மாவு எடுத்துடலாம். மாவு எடுத்துகிட்டு இப்போ இந்த மாவை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மாவு காயக்கூடாது, காயாமல் இருக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை விரிசல் இல்லாமல் வரும். அடுத்து ஒரு வாழை எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். நெய் தடவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மாவை இதில் வச்சுட்டு இது போல் நல்லா மெல்லிசாக வந்து நம்ம தட்டி விட்டுக்கலாம். ரொம்ப மெல்லிசாவும் தட்ட தேவையில்லை, அதே சமயம் ரொம்ப கனமாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதை வந்து நல்லா தட்டி விட்டாச்சு. அடுத்ததான் நான் இந்த அச்சை பயன்படுத்தி தான் நான் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். கொழுக்கட்டை அச்சு இல்லாட்டி கையிலே கூட வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் நம்ம ரெடி பண்ண மாவை வச்சுட்டு
இதுக்குள்ளே வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச அந்த கேரட் அல்வா ஸ்டஃபிங் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றப்பில் இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ இந்த அச்சை வந்து இது போல் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற மாவெல்லாம் வந்து எடுத்துடலாம். இந்த மாவெல்லாம் எடுத்த பிறகு இதை திரும்பவும் இது போல் கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த உள்ளே இருக்கிற அந்த டிசைனில் நம்மளுக்கு அழகாக விழுகும். இப்போ இது எடுத்துட்டு இப்போ இந்த மாவை வந்து கையை வச்சு இது போல் எடுத்திங்கன்னா இதில் இருக்க மாவெல்லாம் அழகாக வந்துடும். இப்போ நம்மளுக்கு அந்த அச்சில் இருக்க அந்த டிசைன் சூப்பராக விழுந்திருக்கு பாருங்கள். இது போல் மீதி இருக்கிற எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் கொழுக்கட்டை வேகிறதுக்கு தண்ணி வந்து சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது போல் தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் கொழுக்கட்டையை எடுத்து வைக்கணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே கொழுக்கட்டையை வச்சோன்னா கொழுக்கட்டை கல் மாதிரி ஆயிரும். இது போல் சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம கவனித்து செஞ்சோன்னா நம்ம செய்கிற விஷயத்தில் தப்பே வராது. இப்போ இந்த கொழுக்கட்டையை 10 நிமிஷத்துக்கு நாம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டை சூப்பராக வெந்துருச்சு. கொழுக்கட்டை வெந்த உடனே டக்குன்னு எடுக்காதீங்க, உடஞ்சிரும். 2 நிமிஷம் கழிச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த வர குக் வித் கோமாளியில் சரின்னு அவங்க செஞ்ச கேரட் அல்வா கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.